மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா சுவையான கடலை மாவு போண்டா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோவை பாருங்கள். சுவையான கடலை மாவு போண்டாவை மிஸ் பண்ணிடாதீங்க. சுவையான கடலை மாவு போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலை மாவு 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் சிறிதளவு, மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. அடுத்ததாக கடலை மாவு 1/2 கிலோ எடுத்துக்கிறோம். அதோட சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி அதோடு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயம், மிளகாய்த்தூள், சிறிதளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறோம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் கடலை எண்ணெய் எடுத்துக்கிறோம். எண்ணெய் நல்லா 10 மினிட்ஸ் ஹீட் ஆக விடுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா சுவையான கடலை மாவு போண்டா ரெடி. அவ்வளோதாங்க, சுவையான கடலை மாவு போண்டா நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈவினிங் டீ குடிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் இன்றைக்கே ட்ரை பண்ண சொல்லுங்கள். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. லாக்டவுன் டைமில் டீ கேட்டாவே அவங்க ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்குது. இதில் நான் போண்டா கேட்டால் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்றீங்களா? பரவாயில்லைங்க, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் திட்டு வாங்கினாலும் சுவையான போண்டாவை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.